இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. இனிமே கட்சியில முன்னாடி நின்னு எல்லா வேலையையும் நீதான் செய்யணும். சரிங்கப்பா. என் பேரை காப்பாத்தணும்டா. ஒன்ன நம்பலாம்ல? கண்டிப்பாப்பா. மாமா என்ன இப்படி கேட்டுட்டீங்க? இப்படி ஒரு வார்த்தைக்காக தான் அவர் இத்தனை வருஷமா காத்துட்டு இருக்காரு. அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா, இனிமே கலக்குண்ணா. தேங்க்ஸ்டா. டேய், உனக்கு இந்த பதவி கிடைக்கலன்னு வருத்ததும் இல்ல. சேச்சே, என்னண்ணா இதுல எனக்கு என்ன வருத்தம் இருக்க போகுது? நான் பதவியில இருந்தா என்ன, நீ இருந்தா என்ன, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. நான் எல்லா வேலையையும் உன் பின்னாடி நின்னு நானே பாக்குறேன். நல்லதுடா. ஐயா வாங்க வாங்க. ஐயா வணக்கங்க ஐயா. வணக்கம். பதவியை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஐயா. அப்படியா? ஆமா ஐயா, வழக்கம் போல வெற்றி தம்பிக்கே பதவியை கொடுத்துட்டாங்க. வெற்றிக்கா? ஆமாங்க ஐயா. கதிருக்கு கொடுக்கறதா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெற்றி தம்பிக்கு கட்சியில இருந்த செல்வாக்கு கொஞ்சம் கூட குறையல, அதனால தம்பிக்கே கொடுத்துட்டாங்க. வெற்றி சூப்பர்ரா, வாழ்த்துக்கள்ரா. ஐயா இன்னொரு முக்கியமான விஷயம். என்ன? வெற்றி தம்பிக்கு இந்த பதவி கிடைக்கிறதுக்கு உங்க சின்ன மருமக துளசி தான் காரணம். அவ எப்படி காரணமாக முடியும்? அவ என்ன கட்சி பொறுப்புல இருக்காளா? இல்ல கட்சி தலைவரை தான் அவளுக்கு தெரியுமா? அப்படி இல்லம்மா, எதிர்கட்சி எம்எல்ஏ கூட நீங்க சம்பந்தம் பண்றதுல நம்ம தலைவருக்கு அதுல வருத்தம் இருந்துச்சு. இப்போ துளசி மருமகளா வந்ததுக்கு அப்புறம் தலைவருக்கு அந்த வருத்தம் போயிருச்சு. அதனால நம்ம வெற்றி தம்பிக்கு திரும்பவும் பதவியை கொடுத்துட்டாங்க. தம்பி, நீங்க நல்லா சுறுசுறுப்பாவும் பொறுப்பாவும் வேலை செய்வீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அடுத்தடுத்து நம்ம கட்சிக்கு நல்ல பேர் சேர்த்து கொடுக்கணும். இந்த முறை எலெக்ஷன்ல நம்ம தொகுதி நம்ம கையில கண்டிப்பா ஜெயிக்கணும். ஐயா வரேங்க ஐயா. வரேன் வெற்றி தம்பி, வரேன். வெற்றி, இது உன் காலம்டா, பூந்து விளையாடு. இவர மேடம், எனக்கு இந்த பதவியெல்லாம் வேண்டாம் மேடம். பேசாம இந்த பதவியை அண்ணனுக்கே கொடுத்துருக்கலாம். ஆனா கட்சியே இந்த மாதிரி முடிவு பண்ணாங்கன்னு தெரியல. என் புருஷனுக்கு இளைஞரணி பதவி கிடைக்கணும்னு அவ்வளவு ஆர்வமா இருந்தேன். ஆனா இப்போ அந்த வெற்றிக்கு அதை தூக்கி கொடுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த துளசி தான். அவளாலதான் வெற்றிக்கு இந்த பதவியே கிடைச்சிருக்கு. உன்னோட வாழ்க்கைய பாழாக்குனது மட்டும் இல்லாம இப்ப வெற்றிய மடக்கி போட்டு அரசியல பெரிய ஆளா ஆக்கி பேரு பணம் புகழ் எல்லாத்தையும் அடையறதுக்கு அவ ஆசைப்பட்டுட்டு இருக்கா. இது இப்படியே போச்சுன்னா உங்க குடும்பத்தோட அரசியல் எதிர்காலத்தையே அந்த துளசி அழிச்சிருவா. திவ்யா, திவ்யா, இதுக்கப்புறமும் நீ அமைதியாவே இருக்க கூடாது. ஏதாச்சும் பண்ணணும். அந்த துளசிக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கணும். வெற்றி எனக்கு கிடைக்க வேண்டியவ. அவன் கூட நான் எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? இப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காளா? விட மாட்டேன். அந்த வெற்றிய வச்சே அவளை பழி வாங்குவேன். நீங்க இன்னும் 1/2 மணி நேரத்துல என் வீட்டுக்கு வரணும். வரலன்னா நான் செத்துடுவேன். விளையாட்டா எடுத்துக்காதீங்க வெற்றி. கண்டிப்பா நீங்க வரலன்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன். இது சத்தியம்.
மாமா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன மாப்பிள, சாப்பிட்டு போலாமே. இல்ல மாமா, ஒரு முக்கியமான வேலை, நான் போயிட்டு இதோ வந்துடுறேன். சரி. போயிட்டு வரேன் மேம். பா வாங்க போலாம். அந்த கராஜை இப்பவே பார்த்துட்டு வந்துடலாம். இருமா, ரெடி ஆகி வந்துடுறேன். திவ்யா, திவ்யா, திவ்யா எங்க இருக்க? திவ்யா, திவ்யா எந்த ரூம்ல இருக்க? திவ்யா, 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 வெற்றி உள்ள வராதீங்க. வெற்றி திவ்யா, கிட்ட வராதீங்க. வேண்டாம். நீங்க கிட்ட வந்தா நான் கைய அறுத்துப்பேன். வேண்டாம், சொன்னா கேளு. வெற்றி திவ்யா, இல்ல வெற்றி, வேண்டாம். நான் போறேன் வெற்றி. திவ்யா, கத்தி கீழே நான் போடு போறேன். திவ்யா. என்னை விடுங்க, என்னை நிம்மதியா சாக விட்டுடுங்க. என்னை விட்டுடுங்க கத்தியை வெற்றி. கீழே போடு திவ்யா, விளையாடாத. என்னை விட்டுடுங்கன்னு சொன்னேன். இங்க பாருங்க, வேண்டாம் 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 என்னால வேண்டாம் திவ்யா. வாழ முடியல. நிம்மதியா சாக வச்சு விடுங்க வெற்றி. திவ்யா, திவ்யா சொன்னா கேளு ப்ளீஸ் ப்ளீஸ். வேண்டாம் திவ்யா. வேண்டாம் வெற்றி, கிட்ட வராதீங்க. வெளியில போங்க முதல்ல. ஏய் திவ்யா, திவ்யா, ஏய் அங்க பாரு, உன் அப்பா வந்திருக்காரு. திவ்யா, வெற்றி, விடு. விடுங்க வெற்றி. கத்தியை விடு. ஏய், விடுங்க கத்தியை விடு. வெற்றி. திவ்யா, வெற்றி, திவ்யா கத்தியை கீழே போடு. விடுங்க திவ்யா, வெற்றி. ஏய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வெற்றி விடுங்க. திவ்யா, வெற்றி, என்ன விடுங்க. என்ன திவ்யா. பண்றீங்க வெற்றி? சொன்னா என்ன கேளு. விடுங்க, நான் வேண்டாம், சாக வேண்டாம் போறேன். திவ்யா. வெற்றி, என்ன விடுங்க வெற்றி. வெற்றி, சொல்றேன்ல, வேண்டாம். ஏய், திவ்யா, திவ்யா, நீ என்ன நிலைமையில இருக்கன்னு எனக்கு புரியுது. ஆனா எனக்கு வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் ஆயிடுச்சு. நான் உனக்கு நம்பிக்கை கொடுத்தது தப்புதான். உன்கிட்ட என் சிச்சுவேஷனை சொல்லாததும் என் தப்புதான். அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா எப்பவுமே என் மனசுல உன் மேல எனக்கு துளி கூட காதல் இருந்ததே இல்லை. ஒருவேளை நம்ம 2 பேருக்கும் கல்யாணம் ஆகியிருந்தாலும் நாம ஒன்னா வாழ்ந்திருக்க முடியாது. இங்க பாரு திவ்யா, லவ் பண்றது, பிரியறது, இதெல்லாம் இந்த காலத்துல இட் ஜஸ்ட் காமன். நீ என்ன மறந்துட்டு உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோ. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்காகலாம் உன் வாழ்க்கையை முடிச்சுக்க நினைக்கிறதெல்லாம் பெரிய தப்பு திவ்யா. இல்ல வெற்றி, உங்களை முழுசா என்னால மறக்க முடியல.